இன்னைக்கு ஆஃப்ரிக்கன் ஃபூஃபு கூடவே சிக்கன் கறி பண்ணலாமா? பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மோஸ்ட் காமன்லி சென்ட்ரல் அண்ட் வெஸ்ட் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் இந்த ஃபூஃபு பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு பெருசாக டேஸ்ட் எதுவும் இல்லாமல் பிளாண்டாக தான் இருக்கும். அதனால இதை சூப்ஸ் அண்ட் ஸ்டூவ்ஸோட சர்வ் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம ஒரு கோழிக்கறி குழம்போட சர்வ் பண்ணலாம். ஃபூஃபு பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். மரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு எப்படி சொல்வீங்களோ அதை தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு தோலை இந்த மாதிரி உரிச்சு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் ஒரு வாட்டி அலசி வச்சுக்கோங்க. இப்போ கழுவி வச்சிருக்க கப்பக்கிழங்க மிக்சர் ஜார்ல போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட கட்டி இல்லாம ஸ்மூத்தா அரைச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஸ்மூத்தானா கையை வச்சு தொட்டு பார்த்தா நெருன்னு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பேன்ல அரைச்சு வச்சிருக்க கிழங்க சேர்த்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு கையை வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க மீடியம் ஃப்ளேம்ல. ஆரம்பத்தில் இந்த மாதிரி தனித்தனியா இருக்கும். கிளறி விடுறதுக்கு ஈஸியா இருக்கும். கிழங்கு வேக வேக கட்டியாக ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து கிண்டுற மாதிரி இருக்கும். எனக்கு கிண்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கொஞ்ச நேரத்துல நல்லா கட்டியாகி ஸ்மூத் அண்ட் ஸ்ட்ரெச்சியா கலரும் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடும். இப்போ கையை தண்ணியில நினைச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. இப்போ நம்மளோட ஃபூஃபு தயார். இன்னொரு சைட் ஃபூஃபு கூட வச்சு சாப்பிட நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டியான சிக்கன் கறியும் தயாராகிடுச்சு. நீங்கள் மட்டன் குழம்பு, மீன் குழம்பு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்போட சேர்த்து சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சாப்பிட வயிற்றுல கம்ம போட்டு அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ செய்கிறா இருந்தால் கம்மியாக செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷீருஸ்டைனிங்கை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.